வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம்னா, நம்ம பில்டிங் கட்டுறதுல எலக்ட்ரிக்கல் அண்ட் தென் ப்ளம்பிங் ஒர்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்குங்க. ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் தென் ப்ளம்பிங் ஒர்க்குக்கான சார்ஜஸ் என்ன, ஸோ லேபர்கிட்ட நம்ம கொடுக்குறோம் அப்படின்னம்னா நம்ம எப்படி பேசணும், என்ன சார்ஜில் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் ஒர்க்குங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு நம்ம எப்போவுமே வந்து ஸ்விட்ச் பேஸ், அதாவது பாயிண்ட் பேஸில் தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, ரேட் பேசுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எம்சிபி ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ். ஸோ இந்த சார்ஜஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டு ஒரு பெட்ரூம்னு எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு குறைஞ்சது ஒரு 6 சுவிட்சாவது நமக்கு மினிமம் தேவைப்படுங்க. ஸோ அது போக வந்து ஃபேனுக்கான ரெகுலேட்டர். ஸோ இது எல்லாமே பாயிண்ட் கணக்கில் அவங்க பேசுவாங்க. அப்போ பாயிண்ட் என்ன ரேட்டுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 140 to 160. இந்த 140 அப்படிங்கிறது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இன்ஜினியர்கிட்ட ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறவங்க ரெகுலராக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா இந்த 140 ரூபா to 150 ரூபா பண்ணுவாங்க. இப்போ புதுசாக நம்ம ஒருத்தங்க கிட்ட கேட்குறோம் அப்படின்னா 160 to 180 வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த சார்ஜஸ் வந்து பாயிண்ட் ஃபிக்ஸிங்கு இன்க்ளூடிங் காடி எடுத்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் ரேட்டுங்க. நெக்ஸ்ட்டு அதுலேயே வந்து எம்சிபி ஃபிக்ஸிங்கு. ஸோ எம்சிபி ஃபிக்ஸிங்கே சிங்கிளாக ஒரு டபுள் போல்னு இருக்குங்க. ஸோ இதனுடைய சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்சிபி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு 450 650 ரூபா வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் ஒர்க்கு. ஸோ எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு வர்றவங்களே தான் மெஜாரிட்டியாக ப்ளம்பிங் ஒர்க்கும் பண்ணுறாங்க. ஸோ ப்ளம்பிங் ஒர்க்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ காடி எடுத்து பைப் ஃபிக்ஸ் பண்ணுறதா, அதாவது கன்சீல்டு பைப்பாக இல்லை கன்சீல்டு இல்லாமல் இருக்கிற பைப்பா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறதை பொறுத்துங்க. அடுத்து வந்து ப்ளம்பிங் ஒர்க்குங்க. ஸோ ப்ளம்பிங் ஒர்க்கில் வந்து 2 மேனர். ஒன்று வந்து கன்சீல்டு மேனரில் போகும், மேக்ஸிமம் மெஜாரிட்டி கன்சீல்டில் போகும். கன்சீல்டுனா செவுத்துக்குள்ளேயே பதிஞ்சு நம்ம வைக்கிறதுங்க. ஒரு சில பொசிஷனில் கன்சீல்டு இல்லாமல் வெளியே ப்ரொஜெக்ட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்கே ஒரு ரேட்டு, கன்சீல்டு பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ரேட்டுங்க. அதுவும் பைப் சைஸை பொறுத்தும் நமக்கு ரேட்டு மாறும். இப்போது கன்சீல்டு அண்ட் தென் அன்கன்சீல்டு, அதாவது செவுத்துக்குள்ளே பதிக்கிறது இல்லை செவுத்துக்கு வெளியே பதிக்கிறதுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபா. இப்போ ஒரு பைப்பு ஒரு 3/4 இன்ச் பைப்பு பதிக்கிறாங்க அப்படின்னா அது கன்சீல்டில் போட்டு செவுத்துக்குள்ளேயே மரச்சாப்பில் வரணும் அப்படின்னம்னா ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, காடி எடுத்து பைப்பையும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இல்லை காடி எடுக்காமல் பைப்பை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதே பைப் சைஸை பொறுத்து மாறுது. 1 இன்ச் பைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, காடி எடுத்து பைப்பை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரன்னிங் ஃபீட்டுக்கு. இதே 2 இன்ச் பைப்பு 2.5 இன்ச் பைப் அப்படின்னா 35 ரூபா ரன்னிங் ஃபீட்டுக்கு பண்ணுறாங்க. 4 இன்ச் பைப்புலாம் போகுது, நம்ம அந்த வேஸ்ட் டக்ட் பைப்புக்கு எல்லாமே 4 இன்ச்சு போடுவோம், அப்போ 45 ரூபா ரன்னிங் ஃபீட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது அதுலேயே டேப் ஃபிக்ஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டேப்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க, 50 ரூபா to 100 ரூபா. இல்லை நமக்கு எஸ்எஸ்ல ஏதாவது ஸ்டீலில் நம்ம டேப் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா நமக்கு 100 ரூபா to 150 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. மிக்சர் வால்வ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 450 to 500 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை வச்சு உங்கள் வீட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக்கல் ப்ளம்பர் கிட்ட போகும்போது இந்த ரேட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் நெகோஷியேட் பண்ணலாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.